வெல்கம் டு பிஎஸ் வெற்றியாளன் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லோக் ஆயுதாவுடைய ஃபுல் டீடைல்ஸ் தான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லோக் ஆயுதா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் பொது வாழ்வில் ஊழல், அந்த ஊழலை விசாரிக்கும் முக்கியமான ஆணைகள் பார்த்தோன்னா சிபிஐ, சிவிசி, சிஏஜி மற்றும் இதுக்கு முந்தின வீடியோவில் லோக்பால் கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே நம்மளோட சேனலில் வீடியோவாக 1 by 1 கொடுத்துருக்கோம். இந்த வீடியோலாம் பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள், சரிங்களா? இன்றைக்கி லோக் ஆயுதா பார்க்க போகிறோம். இந்த லோக் ஆயுதா ஏன் உருவாக்கப்பட்டது, எந்த குழு பரிந்துரைப்படி உருவாக்கப்பட்டது, சரிங்களா? அதாவது இந்த லோக் ஆயுதா வந்து ஊழலை விசாரிக்கும் ஒரு முக்கியமான அமைப்பு தான் ஸ்டேட் லெவலில், சரிங்களா? இது முதல்ல எந்த மாநிலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது, சரிங்களா? அதுக்கப்புறம் இதனுடைய பதவி இந்த லோக் ஆயுதா வந்து பார்த்தோன்னா உருவாக்கப்பட்ட அமைப்பு, அதனுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் யார் நியமனம் செய்கிறாங்க, சரிங்களா? அந்த தலைவர் உறுப்பினர் எந்த தேர்வு வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க, இந்த தலைவர் மற்றும் உறுப்பினரான பதவி காலம் என்ன, இவங்களுக்கு மறு நியமனம் உண்டா இல்லையா, இந்த லோக் ஆயுதாவுடைய அதிகார வரம்பு என்ன, எங்கெல்லாம் இருக்குது, இதெல்லாம் யாரெல்லாம் அதிகார வரம்பு உட்பட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லோக் ஆயுதா அமைப்பு வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு மாநிலத்திலுமே ஏற்படுத்தக்கூடியது. தமிழ்நாட்டில் எப்போது ஏற்படுத்தப்பட்டது, அந்த தமிழ்நாட்டில் எப்போது அறிமுகம் செய்யப்பட்டு அது தலைவராக எத்தனை தலைவர் எத்தனை உறுப்பினர் இருக்காங்க, அந்த அவங்கள யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு மாநிலத்திலும் லோக் ஆயுதா எப்போது உருவாக்கப்பட்டது, ஸோ இயர் வைஸாக நம்மளுடைய இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? லோக் ஆயுதா, இந்த லோக் ஆயுதா எதுக்கு பார்த்தோன்னா மாநில அளவில் ஊழலை விசாரிக்கும் ஒரு முக்கியமான அமைப்பு தான் இந்த லோக் ஆயுதா. அதே லோக்பால் வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துருக்கோம். லோக்பால் வந்து பார்த்தோன்னா மத்திய அளவிலான ஊழலை விசாரிக்கும் அமைப்பு தான் லோக்பால், சரிங்களா? ரெண்டுமே டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கோங்க. லோக்பால்னா மத்திய அளவில் ஊழலை விசாரிக்கும் முக்கியமான அமைப்பு தான் லோக்பால். அதே லோக் ஆயுதானா மாநில அளவிலான ஊழலை விசாரிக்கும் அமைப்பு, சரிங்களா? இந்த மாநிலத்தில் யாரெல்லாம் இருப்பாங்க பார்த்தோன்னா யாரை பற்றி ஊழலை விசாரிக்கும் பார்த்தோன்னா முதலமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில அரசு உயர் அலுவலர்கள். ஸோ இவங்க தொடர்பான ஊழலை விசாரிக்கும் அமைப்பு தான் இந்த லோக் ஆயுதா. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் அது லோக்பால், சரிங்களா? இங்கே மாநிலம், அங்கே வந்து மத்திய. அப்போ அங்கே யார் இருப்பாங்க, பிரதம அமைச்சர், அங்கே வந்து மத்திய அமைச்சர்கள், இங்கே சட்டமன்ற உறுப்பினர், அங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள், இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸர்னா அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர். ஸோ அவங்கள பற்றி விசாரிக்க தான் லோக்பால். இந்த ஸ்டேட்டில் வச்சா அது லோக் ஆயுதா. இதான் வந்து லோக் ஆயுதா. இந்த லோக் ஆயுதா வேணும் அப்படின்னு பரிந்துரை பண்ண குழு தான் முதலாவது நிர்வாக சீர்திருத்த குழு சொல்லுவாங்க, அதாவது ஏஆர்சி சொல்லுவாங்க. இதனுடைய பீரியட் பார்த்தோன்னா 1966 to 1970, சரிங்களா? லோக் ஆயுதா வேணும் அப்படின்னு பரிந்துரை பண்ண உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த லோக் ஆயுதா, சரிங்களா? எந்த குழு பார்த்தோன்னா முதலாவது நிர்வாக சீர்திருத்த குழு, சரிங்களா? அதே மாதிரி இந்த லோக் ஆயுதா வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு மாநிலத்தையும் உருவாக்கப்படும் சொல்லியிருப்பாங்க. எந்த சட்டத்தின்படி ஒவ்வொரு மாநிலமும் லோக் ஆயுதா அமைப்பை ஏற்படுத்தியிருப்பாங்கன்னா லோக்பால் மற்றும் லோக் ஆயுதா சட்டத்தின்படி தான் ஒவ்வொரு மாநிலத்திலும் லோக் ஆயுதா அமைப்பு ஏற்படுத்தியிருப்பாங்க. லோக்பால் என்பது சென்ட்ரல் லெவலில் இருக்கும், ஆனால் லோக் ஆயுதா என்பது ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே இருக்கும், சரிங்களா? அந்த ஒவ்வொரு ஸ்டேட்லையும் உருவாக்குறதுக்கு மூல காரணம் என்னன்னா இந்த லோக்பால் மற்றும் லோக் ஆயுதா சட்டத்தின்படி தான் ஒவ்வொரு மாநிலம் படிப்பாங்க லோக் ஆயுதா இப்போ உருவாய்ப்பாங்க, சரிங்களா? இந்த லோக் ஆயுதா ஃபஸ்ட்டு எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தி நிறைவேற்றப்பட்டது, ஸோ அதை பார்க்கலாம். முதல்ல லோக் ஆயுதாவை நடைமுறைப்படுத்த மாநிலம் மகாராஷ்டிரா 1971 நோட் பண்ணிக்கோங்க. இந்த கொஷினை வந்து ஸ்பெஷலில் கேட்டிருக்காங்க. முதல்ல லோக் ஆயுதாவை நடைமுறைப்படுத்திய மாநிலம் மகாராஷ்டிரா 1971. ஆனால் இந்த மகாராஷ்டிராவுக்கு முன்னாடியே ஒடிசா என்ன பண்ணியிருக்குன்னா முதல்ல லோக் ஆயுதா மசோதாவை தாக்கல் செய்த மாநிலம் ஒடிசா, சரிங்களா? 1970. ஸோ இதனுடைய இயர் பார்த்துக்கோங்க. ஒடிசா வந்து முதல்ல லோக் ஆயுதா மசோதாவை தாக்கல் செய்த மாநிலம் ஒடிசா 1970 தாக்கல் செய்து, ஆனால் 1983 தான் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும், சரிங்களா? ஆனால் மகாராஷ்டிரா வந்து பார்த்தோன்னா முதல்ல லோக் ஆயுதா நடைமுறைப்படுத்திய மாநிலம்.
ரெண்டுமே கொஷின் நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல லோக் ஆயுதா மசோதாவை தாக்கல் செய்த மாநிலம் ஒடிசா. சரிங்களா, அந்த மசோதாவை தாக்கல் செய்த மாநிலம் வந்து ஒடிசா 1970. அது எப்போ நடைமுறைப்படுத்துதுன்னா ஒரு 13 வருஷம் கழிச்சு தான் 1983 தான் இந்த லோக் ஆயுதா ஒடிசாவில் வந்து நடைமுறைப்படுத்தப்படுறாங்க. ஆனால் மகாராஷ்டிராவில் முதல்ல லோக் ஆயுதா நடைமுறைப்படுத்த மாநிலம் மகாராஷ்டிரா 1971. இந்த 2 கொஷின் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட்டு. முதல்ல லோக் ஆயுதாவை தாக்கல் செய்த மாநிலம் பார்த்தோன்னா ஒடிசா மாநிலம் 1970. நடைமுறைப்படுத்த மாநிலம் தான் மகாராஷ்டிரா 1971. சரிங்களா, அதே மாதிரி இந்த லோக் ஆயுதா அமைப்பானது பார்த்தோன்னா அனைத்து மாநிலங்களும் ஒரே மாதிரி இல்லாமல் என்ன பண்ணுவோம், வேறுபட்டு இருக்கும். சரிங்களா, ஏன்னா இந்த லோக் ஆயுதா என்பது மாநில அளவு சூழ்நிலை. ஒவ்வொரு மாநிலத்திலும் லோக் ஆயுதா என்ன பண்ணுவோம், ஒரே மாதிரி இருக்காது, வேற வேறு மாதிரி தான் வேறுபட்டு தான் இருக்கும். சரிங்களா, மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபட்டு இருக்கும். எக்ஸாம்பிள், சில மாநிலங்களில் 2 லோக் ஆயுதா இருக்கும். எப்படி பார்த்தோன்னா ராஜஸ்தான், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் லோக் ஆயுதா மற்றும் உப லோக் ஆயுதா என 2 அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. சரிங்களா, அதாவது மாநிலத்துக்கு மாநிலம் வந்து லோக் ஆயுதா வந்து மாறுபட்டு இருக்கும். எக்ஸாம்பிள், ராஜஸ்தான், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் லோக் ஆயுதா மற்றும் உப லோக் ஆயுதா என 2 அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. சரிங்களா, நோட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த மாநிலத்தில் 2 அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் 2 அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஒன்று லோக் ஆயுதா மற்றும் உப லோக் ஆயுதா சொல்லுவாங்க. சரிங்களா, இந்த லோக் ஆயுதா என்ன பண்ணணும்னா தண்டனை வழங்க அதிகாரம் இல்லை. இதில் என்ன தான் பண்ணும் பார்த்தோன்னா அரசுக்கு பரிந்துரை மட்டும்தான் பண்ணணும். சரிங்களா, அதே வந்து லோக்பால் வந்து பார்த்தோன்னா அரசுக்கு என்ன பண்ணோம், பரிந்துரையும் பண்ணும், தண்டனையும் வழங்கும், அபராதம் விதிக்கும். சரிங்களா, அது லோக்பால். லோக் ஆயுதா என்ன பண்ணணும், அரசுக்கு பரிந்துரை மட்டும்தான் பண்ணும், தண்டனை வழங்கும் அதிகாரம் இல்லை. நோட் பண்ணிக்கோங்க, ஸ்டேட்மெண்ட்டில் கேட்கலாம். லோக்பாலுக்கும் லோக் ஆயுதாவுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். சரிங்களா, அது லோக்பால் என்ன பண்ணணும்னா தண்டனை வழங்க அதிகாரம் உண்டு, அபராதம் விதிக்கும். ஆனால் லோக் ஆயுதா வந்து என்ன பண்ணும், அரசுக்கு பரிந்துரை மட்டுமே அளிக்கும், தண்டனை வழங்க அதிகாரம் கிடையாது. சரிங்களா, இதான் வந்து லோக் ஆயுதா. இந்த லோக் ஆயுதாவுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை யார் தேர்ந்தெடுக்காங்க பார்த்தோன்னா முக்கியமான ஒரு தேர்வுக்குழு தான். ஸோ அது எப்படி தேர்ந்தெடுக்காங்கன்னு பின்னாடி கொடுத்துருக்கோம். இவங்களுடைய இந்த தலைவர் மற்றும் உறுப்பினர் பதவிக்காலம் பார்த்தோன்னா 5 ஆண்டுகள் மற்றும் 65 வயது வரை. சரிங்களா, அதாவது இந்த லோக் ஆயுதாவுடைய தலைவர் மற்றும் உறுப்பினருக்கான பதவிக்காலம் பார்த்தோன்னா 5 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. சரிங்களா, இந்த தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் வந்து மறு நியமனத்திற்கு தகுதி உடையவர்களா இல்லையா பார்த்தோன்னா தகுதி அற்றவர்கள். சரிங்களா, இந்த தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் வந்து மறு நியமனத்திற்கு தகுதி அற்றவர்கள். சரிங்களா, இப்போ தலைவர் உறுப்பினர்களை யார் நியமனம் செய்வாங்க பார்த்தோன்னா இந்த லோக் ஆயுதாவுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை யார் நியமனம் செய்கிறாங்க பார்த்தோன்னா ஆளுநர். சரி, நோட் பண்ணிக்கோங்க. லோக் ஆயுதாவுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களில் ஆளுநர் தான் நியமனம் செய்வார். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணால் ஒரு மாநிலத்திற்கு என்ன பண்ணாங்க, அந்த தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் குழு வந்து என்ன பண்ணோம், மாறுபட்டதாக இருக்கும். சரிங்களா, தேர்ந்தெடுக்கும் தேர்வுக்குழு உறுப்பினர் அமைப்பு வந்து பார்த்தோன்னா மாநிலத்தின் மாநிலம் வேறுபட்டு இருக்கும். சரிங்களா, அதாவது அந்த தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் என்ன இருக்கும், மாநிலத்தின் மாநிலம் வேறுபட்டு இருக்கும். இதுதான் நியமனம். அது ஆண்டறிக்கை பார்த்தோன்னா இந்த லோக் ஆயுதா அமைப்பு வந்து ஆண்டறிக்கையை யார்கிட்ட போய் சமர்ப்பிக்கும் பார்த்தோன்னா ஆளுநரிடம், கவர்னர்கிட்ட. அவங்க வந்து அந்தந்த அமைப்பு வந்து அந்தந்த ஸ்டேட்டு லோக் ஆயுதா அமைப்பு வந்து பார்த்தோன்னா அந்தந்த கவர்னர்கிட்ட போய் சமைக்கும். அந்த கவர்னர் என்ன பண்ணுவார்னா அந்த ஆண்டறிக்கையை அந்தந்த சட்டமன்றத்தில் போயிட்டு அவங்கவுங்க ஸ்டேட்டு சட்டமன்றத்தில் சமர்ப்பிப்பாங்க. சரிங்களா, அது இந்த லோக் ஆயுதாவுடைய அதிகார வரம்பு பார்த்தோன்னா எங்கெல்லாம் இருக்குது பார்த்தோன்னா சில மாநிலங்களில் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணுவோம், இது கட்டுப்படுத்தும் ஸ்பெஷலாக. சரிங்களா, சில ஸ்டேட்ஸ் வந்து யாரெல்லாம் கட்டுப்படுத்த பார்த்தோன்னா ஆந்திர பிரதேசம், இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத், அஸ்ஸாம் ஆகிய மாநிலங்களில் சட்டமன்ற உறுப்பினர் பண்ணோம் லோக் ஆயுதா அமைப்புக்குள்ளே இடம்பெறுவாங்க. எல்லா மாநில சட்டமன்ற உறுப்பினரும் இடம்பெற மாட்டாங்க. சரிங்களா, சில ஸ்பெஷல் மாநிலங்கள் மட்டும்தான் என்ன பண்ணுறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும் லோக் ஆயுதா அமைப்புக்கு உட்படுறாங்க. யாரான்னு பார்த்தோன்னா ஆந்திர பிரதேசம், இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத், அஸ்ஸாம் ஆகிய மாநிலங்களில் சட்டமன்ற உறுப்பினர்கள் லோக் ஆயுதா அமைப்புக்குள்ளே இடம்பெறுவாங்க. வேறு யாரெல்லாம் வந்து இந்த லோக் ஆயுதாவுடைய வரம்புக்கு உட்பட மாட்டாங்கன்னா அனைத்து மாநிலங்களின் அமைச்சர்கள். சரிங்களா, அதாவது அனைத்து மாநில அமைச்சர்கள் மற்றும் உயர்நிலை சிவில் பணியாளர்கள் இவங்களாம் வந்து லோக் ஆயுதா அமைப்புக்கு உட்பட மாட்டாங்க. சரிங்களா,
யார் உட்படுவாங்க பார்த்தோன்னா ஆந்திர பிரதேசம், இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத், அசாம் இந்த 5 மாநிலங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் லோக் ஆயுதாக்கு அந்த அதிகார வரம்புக்கு உட்படுவாங்க. சரிங்களா? யார் உட்பட மாட்டாங்க பார்த்தோன்னா அனைத்து மாநிலங்களின் அமைச்சர்கள் மற்றும் உயர்நிலை சிவில் பணியாளர் வந்து உட்பட மாட்டாங்க. சரிங்களா? இந்த லோக் ஆயுத அமைப்பானது ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அரசுக்கு பரிந்துரை மட்டுமே பண்ணும், தண்டனை வழங்கும் அதிகாரம் கிடையாது. இதுதான் வந்து லோக் ஆயுதாவுடைய அமைப்பு, அது உருவான விதம். இது ஷார்ட்டாக சொல்கிறோம் பாருங்கள். லோக் ஆயுதா எதுக்கு உருவாக்கப்பட்டதுன்னா மாநில அளவில் ஊழலை விசாரிக்கும் அமைப்பு தான் இந்த லோக் ஆயுதா. இதை யார் அப்படி அடங்குவாங்க பார்த்தோன்னா முதலமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில அரசு உயர் அலுவலர்கள் இவங்க தொடர்பான ஊழலை விசாரிக்கும் அமைப்பு தான் இந்த லோக் ஆயுதா. இந்த லோக் ஆயுதா அமைப்பு வேணும் பரிந்துரை பண்ண கமிட்டி தான் முதலாவது நிர்வாக சீர்திருத்த கமிட்டி சொல்லுவாங்க. இந்த லோக் ஆயுதா வந்து பார்த்தோம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறுபட்டிருக்கும். ஸோ எந்த சட்டத்தின்படி லோக் ஆயுதா வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நடைமுறைப்படுத்தப்பட்டு பார்த்தோன்னா லோக்பால் மற்றும் லோக் ஆயுதா சட்டத்தின்படி தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு லோக் ஆயுதா இருக்கும். சரிங்களா? முதல்ல இந்த லோக் ஆயுதாவை நடைமுறைப்படுத்தப்பட்ட மாநிலம் கேட்டாங்கன்னா மகாராஷ்டிரா 1971. அதே வந்து முதல்ல லோக் ஆயுதாவை தாக்கல் செய்த மாநிலம்னா ஒடிசா 1970. 13 வருஷம் கழிச்சு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அதை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். 1983 ஒடிசாவில், 1970 ஒடிசாவில் தாக்கல் செய்திருப்பாங்க, 1983 நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். அதே மாதிரி லோக் ஆயுதா அமைப்பானது பார்த்தோன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறுபட்டதாக இருக்கும். சரிங்களா? சேமாக இருக்காது, மாநிலத்துக்கு வேறுபட்டு இருக்கும். எக்ஸாம்பிள் ராஜஸ்தான், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் லோக் ஆயுதா மற்றும் உப லோக் ஆயுதா என 2 அமைப்பு இருந்திருக்கும். இந்த லோக் ஆயுதா அமைப்பானது அரசுக்கு பரிந்துரை மட்டும்தான் பண்ணும், தண்டனை வழங்க அதிகாரம் கிடையாது. இந்த லோக் ஆயுதாவுடைய அமைப்புடைய பதவிக்காலம் பார்த்தோன்னா 5 ஆண்டுகள், 65 வயது வரை தான். மறுநியமனத்திற்கு தகுதியற்றவங்க. அந்த தலைவர் உறுப்பினர் யார் வந்து நியமனம் செய்யப்படுறாங்கன்னா ஆளுநரால் நியமனம் செய்யப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தலைவர் மற்றும் உறுப்பினரை தேர்ந்தெடுக்க குழு வந்து பார்த்தோன்னா மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபட்டு தான் இருக்கும். சரிங்களா? இந்த லோக் ஆயுதா அமைப்பு வந்து ஆண்டறிக்கையை யார்கிட்ட சமர்ப்பிக்கணும்னா ஆளுநர்கிட்ட. அந்த ஆளுநர் என்ன பண்ணிப்பாருன்னா ஆண்டறிக்கையை சட்டமன்றத்தில் சமர்ப்பிப்பார். சரிங்களா? இந்த லோக் ஆயுதாவுடைய அமைப்புடைய அதிகார வரம்புக்கு யாரெல்லாம் உட்படுறாங்க, யாரெல்லாம் உட்படலை பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் உட்படுவாங்க. யாராவது பார்த்தோன்னா ஆந்திர பிரதேசம், இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத், அசாம் ஆகிய மாநிலங்களில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் அந்த லோக் ஆயுதா அமைப்பு உட்படுவாங்க, அதிகார வரம்புக்கு உட்படுவாங்க. சில பேர் வந்து உட்பட மாட்டாங்க. யாரில் உட்பட மாட்டாங்கன்னா அனைத்து மாநிலங்களின் அமைச்சர்கள் மற்றும் உயர்நிலை சிவில் பணியாளர் இவங்களாம் வந்து உட்பட மாட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா நான் சொல்லிட்டேன் மாநிலத்துக்கும் லோக் ஆயுதா வந்து வேறுபட்டிருக்கும். சரிங்களா? ஸோ அந்த வயசில் பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் எப்போது லோக் ஆயுதா சட்டம் உருவாக்கப்பட்டது பார்த்தா 2018 உருவாக்கப்பட்டது. சரிங்களா? தமிழ்நாடு லோக் ஆயுதா சட்டம் வந்து 2018 உருவாக்கப்பட்டது. சரிங்களா? அது எப்போ வந்து பார்த்தோன்னா சட்டசபையில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பாங்க. 2018 ஜூலை 9 சட்டசபையில் தமிழ்நாடு லோக் ஆயுதா சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இதுவுமே எக்ஸாம்பிளாக கேட்கலாம். தமிழ்நாடு லோக் ஆயுதா சட்டம் எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னா 2018 ஜூலை 9 சட்டசபையில் தான் என்ன பண்ணி அது அறிமுகப்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பாங்க. இது தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பார்த்தா தமிழ்நாட்டுடைய லோக் ஆயுதாவுடைய அமைப்புடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பார்த்தோன்னா ஒரு தலைவர் 4 உறுப்பினர்கள். நோட் பண்ணிக்கோங்க, தமிழ்நாடு லோக் ஆயுதா அமைப்புடைய தலைவர் பார்த்தோன்னா ஒரு தலைவர் தான், உறுப்பினர்கள் பார்த்தா 4 பேர். அந்த 4 உறுப்பினர்கள் எப்படி இருப்பாங்க பார்த்தோன்னா 2 பேர் வந்து நீதித்துறை சார்ந்து இருப்பாங்க, 2 பேர் வந்து பார்த்தா நீதித்துறை சாராமல் இருப்பாங்க. நோட் பண்ணிக்கோங்க, 4 உறுப்பினர்களில் 2 உறுப்பினர்கள் வந்து பார்த்தா நீதித்துறை சார்ந்து இருப்பாங்க, 2 உறுப்பினர்கள் வந்து நீதித்துறை சாராமல் இருப்பாங்க. இந்த தலைவர் மற்றும் உறுப்பினர்களில் தேர்ந்தெடுக்கும் குழு தான் தேர்வு குழு. அந்த தேர்வுக்குழு யார் பார்த்தோன்னா 3 பேர் அடங்கின குழு. யாராவது பார்த்தோன்னா முதலமைச்சர், சபாநாயகர் மற்றும் எதிர்கட்சி தலைவர். சரிங்களா? தமிழ்நாட்டில் லோக் ஆயுதா போய் அந்த தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்வுக்குழு யாராவது பார்த்தோன்னா 3 பேர் கொண்ட குழு தான். ஒன்று யார் பார்த்தோன்னா முதலமைச்சர், இன்னொன்று சபாநாயகர் மற்றும் எதிர்கட்சி தலைவர். சரிங்களா? இவங்க யார் நியமனம் செய்வாங்க? ஆளுநர். இவங்களுடைய பதவி காலம் பார்த்தோன்னா 5 ஆண்டுகள் மற்றும் 65 வயது வரை. தற்போதைய தலைவர் வந்து பார்த்தோன்னா ஜூலை 2022 படி பார்த்தோன்னா நீதிபதி பி. தேவதாஸ். நோட் பண்ணிக்கோங்க,
தமிழ்நாட்டில் லோக் ஆயுத அமைப்புடைய தற்போதைய தலைவர் வந்து பார்த்தோன்னா ஜூலை 2022 படி நீதிபதி பி தேவதாஸ். சென்னை உயர்நீதி அவர் யார் பார்த்தோன்னா சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி. சரிங்களா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது வந்து அதிகமாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் என்ன கேட்பான்னா தமிழ்நாடு லோக் ஆயுத சட்டம் 2018 உருவாக்கப்பட்டது. சரிங்களா, இதை தான் வந்து எக்ஸாமில் கேட்கலாம். அதே மாதிரி அது எங்கன்னா சட்டசபையில் அந்த டேட்டோட பார்த்துக்கோங்க. 2018 ஜூலை 9 தான் தமிழ்நாடு லோக் ஆயுதா சட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. அவங்க தலைவர் மட்டும் ஒரு தலைவர் மட்டும் 4 உறுப்பினர்கள். அந்த 4 உறுப்பினர் வந்து பார்த்தோன்னா 2 பேர் வந்து நீதித்துறை சார்ந்து இருப்பாங்க, 2 பேர் நீதித்துறை சாராமல் இருப்பாங்க. தேர்வுக்கு தேர்ந்தெடுக்கும் குழு பார்த்தோன்னா தேர்வுக்கு வந்து பார்த்தா 3 பேர் கொண்ட குழு. ஒன்று முதலமைச்சர், இன்னொன்று சபாநாயகர், இன்னொன்று எதிர்க்கட்சி தலைவர். நியமனம் ஆளுநர் தான். அதே மாதிரி தற்போது தலைவர் வந்து பார்த்தோன்னா யார் பார்த்தோன்னா நீதிபதி பி தேவதாஸ். ஜூலை 2022 படி அவர் யாருன்னா சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி. சரிங்களா, இதே மாதிரி இந்த தமிழ்நாடு லோக் ஆயுத அமைப்பு வந்து பார்த்தோன்னா ஆண்டறிக்கை என்ன பண்ணோம், ஆளுநர்கிட்ட சமர்ப்பிக்கும். அந்த ஆளுநர் என்ன பண்ணுவார்னா அந்த ஆண்டறிக்கையை சட்டமன்றத்தை சமர்ப்பிப்பார். சரிங்களா, சரி தமிழ்நாட்டில் 2018 உருவாக்கப்பட்டது. இதே மாதிரி எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த இயரில் உருவாக்கப்பட்டது இந்த லோக் ஆயுத அமைப்பு, மாநிலங்களும் சரி யூனியன் பிரதேசங்களும் சரி எப்போது உருவாக்கப்பட்டதுன்னா மகாராஷ்டிராவில் பார்த்தோன்னா 1971 உருவாக்கப்பட்டது. ராஜஸ்தானில் 1973 உருவாக்கப்பட்டது. பீகாரில் வந்து பார்த்தோன்னா 1974 உருவாக்கப்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தோன்னா 1925 உருவாக்கப்பட்டது. மத்திய பிரதேசத்தில் 1981 உருவாக்கப்பட்டது. சரிங்களா, இந்த ஆந்திர பிரதேசமும் ஒரிசாவும் இமாச்சல பிரதேசமும் ஒரே ஆண்டு தான் 1983 உருவாக்கப்பட்டது. நோட் பண்ணிக்குவாங்க. 1983 3 மாநிலங்களில் லோக் ஆயுத அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டது. என்னன்னா ஆந்திரா, இமாச்சல பிரதேசம் மற்றும் ஒடிசா. சரிங்களா, அதே மாதிரி 1985 2 மாநிலங்களில் லோக் ஆயுத அமைப்பு உருவாக்கப்பட்டது. ஒன்று கர்நாடகா, இன்னொன்று அசாமே. சரிங்களா, 1983 ஆந்திரா, ஒடிசா, இமாச்சல பிரதேசம். 1985 கர்நாடகா, அசாமே. 1986 பார்த்தோன்னா குஜராத்து. 1986 பார்த்தோன்னா குஜராத் உருவாக்கி 1986 வந்து பார்த்தோன்னா குஜராத். ஓகேவா, அடுத்தது 1995 பார்த்தோன்னா பஞ்சாப் மற்றும் டெல்லியில் உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா, 1995 2 மாநிலம் உருவாக்கப்பட்டிருக்கும். ஒன்று பஞ்சாப், இன்னொன்று டெல்லி. சரிங்களா, 1999 கேரளாவில் உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா, 2001 ஜார்க்கண்ட். அதே மாதிரி 2002 பார்த்தோன்னா 4 மாநிலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். ஒன்று சத்தீஸ்கர், இன்னொரு ஹரியானா, இன்னொன்று உத்தரகாண்ட், இன்னொன்று ஜம்மு மற்றும் காஷ்மீர். இந்த 4 மாநிலங்கள் பார்த்தோன்னா 2002 உருவாக்கப்பட்டது. மேற்கு வங்காளத்தில் வந்து பார்த்தா 2003 உருவாக்கப்பட்டிருக்கும். திரிபுராவில் வந்து பார்த்தா 2008 உருவாக்கப்பட்டிருக்கும். கோவாவில் 2011. தமிழ்நாடு வந்து பார்த்தா 2018. ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தா 2018. அதே மாதிரி 1983 ஆந்திரா, ஒடிசா மற்றும் இமாச்சல பிரதேசம். 1985 2 மாநிலம், ஒன்று கர்நாடகா, இன்னொன்று அசாமே. அதே வந்து 1995 பார்த்தோன்னா பஞ்சாப், டெல்லி. சரிங்களா, 2002 4 மாநிலம், ஒன்று சத்தீஸ்கர், இன்னொன்று ஹரியானா, இன்னொன்று உத்தரகாண்ட், இன்னொன்று ஜம்மு அண்டு காஷ்மீர். சரிங்களா.